Hello families, lovelies and my dear beauties. எல்லாருமே சூப்பராக டூப்பராக ஹெல்த்தியாக இருக்கீங்க நம்புகிறோம். வெல்கம் டு Preety's Crazy Stuffs. இன்றைக்கி நம்ம Crazy Stuffஸில் என்ன பார்க்க போகிறோம், எங்களோட புது கெஸ்ட் நியூ Godrej ரெஃப்ரிஜரேட்டர். இந்த ரெஃப்ரிஜரேட்டரை நாங்கள் ரொம்பவே யோசித்து எல்ஜியா, சாம்சங்கா, வேர்ல்பூல்ன்ட்டு ரொம்ப டீப் ரிசர்ச் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 3 வீக்ஸாக நாங்கள் இதுக்காக வெயிட் பண்ணி வாங்கின ஃப்ரிட்ஜ் தாங்க இது. திஸ் இஸ் நத்திங் பட் த Godrej 564 லிட்டர் சைட் பை சைட் ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர். இதை நாங்கள் ஆன்லைனில் தாங்க வாங்கினோம். ஆன்லைன் இஸ் நத்திங் பட் அமேசானில் வாங்கினோம். நாங்கள் புக் பண்ணி வித்தின் 2 டேஸில் கரெக்டாக பொங்கல் அதுமா எங்களுக்கு இதை டெலிவர் பண்ணாங்க. ரொம்பவே ஷாக்கிங், சர்ப்ரைஸ். மெட்டலில் வாங்கலாமா இல்லை கிளாஸ் டோரில் வாங்கலாமான்னு கன்ஃபியூஸ் ஆகி ஒரு வழியாக நாங்கள் மெட்டல்லே தாங்க வாங்கினோம். நம்ம அமேசான்லேயே ஃப்ரீ ஓப்பன் ஆப்ஷன் இருக்கிறதால வீட்டுக்கு டெலிவரி பண்ணுற பர்சன்ஸே பாக்ஸில் ஓப்பன் பண்ணி இதில் டேமேஜஸ் எதுவும் இருக்கான்னுட்டு நம்மளுக்கு செக் பண்ணிவிடுவாங்க. நமக்கு ரிசீவ் ஆன கோடை அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டலேஷனுக்கான ரெஃபரன்ஸ் ஐடி, காட்ரேஜோட சர்வீஸ் நம்பர்ஸ் அதெல்லாம் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. இதில் இருக்கிற நம்ம டோல் ஃப்ரீ நம்பருக்கு கூட கால் பண்ணி சர்வீஸ் பர்சன் நம்மளுக்கு வீட்டிலே டெமோலாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ரெஃப்ரிஜரேட்டர் 10 years வாரண்டி தராங்க கம்ப்ரஸருக்கு. ஆல்சோ திஸ் இஸ் a 100% green environment friendly refrigerator with inbuilt stabilizer. 160 wattsலேருந்து 260 watts வரைக்கும் இந்த ஸ்டெபிலைசரோட கெப்பாசிட்டி தராங்க. ஓவரால் ஃப்ரிட்ஜ்க்கு 1 year வாரண்டி. இன்கேஸ் ஆஃப் எனி உள்ள ஏதாவது டேமேஜ்னா அதில் கிளைம் பண்ண முடியாதுங்க. எனி டீட்டெயில்ஸ்னால் அவங்க கொடுத்துருக்க அந்த ப்ரோஷர் காட்ரேஜோட யூசர் கைட்லேயே அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெஃப்ரிஜரேட்டர் லெஃப்ட் சைட் ஃப்ரீசர் அண்ட் ரைட் சைட் ஃப்ரிட்ஜ் ஆப்ஷன் வரும். ரெஃப்ரிஜரேட்டரோட குவாலிட்டி சான்ஸே இல்லைங்க, ரொம்பவே ஸ்ட்ராங் இன் பில்ட். ஆல்சோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது நம்ம செக் பண்ணிக்கலாம். மாடல் நம்பர், ப்ராடக்ட் கோட், எஸ்ஆர் நம்பர், அப்புறம் டோல் ஃப்ரீ நம்பர்ஸ், இந்த டீட்டெயில்ஸை தான் கொடுத்துருக்காங்க. இதோட ஆப்ஷன்ஸ் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஜஸ்ட் ரொம்ப ஈஸிங்க. ஃப்ரிட்ஜ் அண்ட் ஃப்ரீசர். நீங்கள் அந்த ஜோன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரிட்ஜோ இல்லை ஃப்ரீசருக்கான ஆப்ஷன் தரும். டெம்பரேச்சர்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணுற மோடு இருக்குது. அண்ட் 3 seconds ஹோல்ட் பண்ணிங்கன்னா ஃபிங்கர்ஸ் 3 times வச்சு ஹோல்ட் பண்ணிங்கன்னா இது அன்லாக் ஆகிடும். இது சைல்ட் லாக்குமே இருக்குது. நம்ம சைல்ட்ஸ் அடிக்கடி போய் அந்த சென்சார் போர்ட் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்காக. உங்களுக்கே தெரியும் நம்ம குட்டீஸ்லாம் எவ்வளோ க்யூரியஸ் இதை டிஸ்டர்ப் பண்ணுறதுன்னு. நம்ம 3 times ஹோல்ட் பண்ணிங்கன்னா அது லாக் ஆகிடும். ஸோ மோடில் பார்த்தீங்கன்னா 3 மோட் கொடுத்துருக்காங்க. சம்மருக்கு அண்ட் நார்மலாக ஏஐ மோடு கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் ஐஸ் மோடும் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ப்ரெஸ் பண்ண அதுக்கேற்ற மாதிரி டெம்பரேச்சர்ஸ் நம்மளுக்கு அட்ஜஸ்ட் ஆகிக்கும். இப்போ நம்ம ஃப்ரீசர் சைடு இருக்கிற கம்பார்ட்மெண்ட் தான் பார்த்துட்ருக்கோம். ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2 drawers கொடுத்துருக்காங்க. அண்ட் 4 sections பண்ணுற மாதிரி கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சாலிடாக தான் இருக்குது. அண்ட் இதுக்கு மல்டி ஏர் ஃப்ளோ ஃபங்க்ஷனாலிட்டியும் இருக்குது. ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அலுமினியம் ஃபாயில் இதில் கொடுத்துருப்பாங்க, அலுமினியம் வயரிங்கில். ஸோ தட் அது நல்லா அதோட ஃப்ரோசன் அந்த ஃப்ளோ நல்லா இருக்கிறதுக்காக ரொம்பவே சில்லுன்னு தான் இருக்குது. ஐ திங்க் இட்ஸ் மோர் தென் எனஃப். இதோட கிளாஸும் பார்த்தீங்கன்னா நல்லா சாலிடாக இருக்குது. நீங்கள் பயப்பட வேணாம் பிரேக் ஆகிடுமோ அப்படின்ட்டு. கம்பேர் வித் எல்ஜி ஹையர் அது பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் தான் இதோட இருக்குது. எனக்கு இது ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடு தான். நல்லா சாலிடாகவே இருக்குது. இப்போ நான் நல்லா ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். இது ஃப்ரீசர் சைடு லெஃப்ட் பக்கம் இருக்கிறது. அண்ட் ரைட் சைட் ரெஃப்ரிஜரேட்டர் நல்ல சாலிடான டஃப் அண்ட் கிளாஸில் தான் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி ஒயிட் பேனல் இது மாதிரி கொடுத்துருப்போம்னு பார்த்தோம், கொடுக்கல. பட் நத்திங் டு வரி, ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 4 sections இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் நேரில் பார்த்து கம்பேர் பண்ண ஒரு சில பிராண்டில் பார்த்தீங்கன்னா 3 or 2 ஏன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்ற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லை. இந்த காட்ரேஜில் பார்த்தீங்கன்னா 4 இருக்கிறதால நம்ம திங்ஸ் நிறைய கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக வைக்க முடியும்.
மாடலில் இன்னொரு ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்ம ட்ராக்கு மேலேயும் கரெக்டாக அது லாக் ஆகிற மாதிரி கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல ஆப்ஷன், எனக்கு இது பிடிச்சிருக்கு. கரெக்டாக ட்ரா மேலே இருக்கிறதால ஸோ தட் ஓவர் கூலிங்கும் இல்லாமல் அந்த ஓவர் மாய்ஸ்சர் ஃபார்ம் ஆகாத மாதிரி இருக்குது. ஆல்சோ பேஸ்கெட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சாலிடாகவே இருக்குங்க. ரொம்ப டிரான்ஸ்பரன்சியாகவும் இல்லாமல் ஒயிட் டஃபனில் இருக்கிறதால எனக்கு அதுவுமே இதில் ரொம்ப பிடிச்சிருந்தது. மேலே இருக்கிற ட்ரா பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகும், கீழே இருக்கிற ட்ரா வந்து கொஞ்சம் அதை விட ஒரு சைஸ் சின்னதாக தான் இருக்குது. பிகாஸ் அது பேக் சைடில் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீஸ் ஃப்ளோ ஆகிறதுக்காக கொஞ்சம் ஏதோ கம்ப்ரஸர்ஸ் கொடுத்துருப்பாங்க போல், எனக்கு தெரியல. நாங்கள் டெமோ பண்ணுற இந்த கேப்பில் நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா பீப் பீப் பீப்னு சத்தம் போட்டுகிட்டே இருக்காங்க. என்னடான்னு பார்த்து நாங்கள் டோர் திறந்து வச்சுருக்கோமா ரொம்ப நேரமாக, அதுக்கு அலர்ட் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் த்ரீ டைம்ஸ் இந்த பீப் வந்துட்டே இருந்தது. நம்ம கிளாஸ் மெஷர்மெண்ட்ஸ் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த லென்த் அண்ட் வித்து வந்து நல்லாவே இருக்குங்க. 9 கிட்டக்கு இது வந்து 12 இருக்குது. ஸோ ஐ திங்க் இட்ஸ் மோர் தென் எனஃப், நல்லா தான் இருக்குது. அண்ட் ட்ரா சைஸ் பார்த்தீங்கன்னா லென்த் வந்து உங்களுக்கு 12 இருக்குது. இதோட டெப்த் வந்து 8 சென்டிமீட்டர்ஸ் இருக்குது. ஐ திங்க் நம்ம ப்ரொவிஷன்ஸ்லாம் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு இந்த டெப்த் மோர் தென் எனஃப். ஆல்சோ வித்து பார்த்தீங்கன்னா இதில் ஆல்மோஸ்ட் 11 பாயிண்ட் சம்திங் இருக்குது. எனக்கு அதுவுமே போதும் அப்படின்ற மாதிரி பட்டுச்சு. கீழே இருக்கிற ட்ராவோட மெஷர்மெண்ட் பார்க்கலாம். மேல் ட்ராவோட கீழ் ட்ராவோட மெஷர்மெண்ட் 1 இன்ச் கம்மியாக இருக்குது. இதில் 10 இருக்குது லென்த்து, அதில் 12 இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம். ஆல்சோ வித்து வந்து 1லேருந்து 12 இருக்குது. நல்லா இருக்குது, சஃபிஷியண்ட்டாக இருக்கும். டெப்த் பார்த்தீங்கன்னா அதில் 8 இருந்துச்சு, இதுலேயுமே சேம் 8 தான் இருக்குது. அண்ட் சைட் டோரோட அந்த கம்பார்ட்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதோட வித் வந்து 3 to 4 இருக்குது. ஸோ இப்போ தான் நாங்கள் இன்னாகுரேட்டே பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வீடியோ காமிச்சிக்கிட்டே நாங்கள் இன்னாகுரேட் பண்ணலான்ற ஒரு ஆசை. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி இந்த ரேப் பிடிக்கும்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இதோட வாஷர் பார்த்தீங்கன்னா ரிமூவபிள்னு போட்டிருந்தாங்க. இது நம்ம ரிமூவ் பண்ணி டர்ட் இருந்துச்சுன்னா நம்ம அதை வாஷ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி இதை நான் அடிக்கடி ரிமூவ் பண்ண அட்வைஸ் பண்ண மாட்டேன். இன்கேஸ் அது லூஸ் ஆகிடுச்சுன்னா அந்த டோரோட க்ரிப்பு நம்மளுக்கு இதுவாக இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர் சைட் போகலாம். ரெஃப்ரிஜிரேட்டர் பக்கமும் பார்த்தீங்கன்னா 4 செக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. 4 டஃபன் கிளாஸஸ் தான் கொடுத்துருக்காங்க இங்கேயுமே. ஒரு சில ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசருக்கு வந்து 2வும் ரெஃப்ரிஜிரேட்டருக்கு 3 அந்த மாதிரி இருக்கும். பட் திஸ் இஸ் குட். 4ன்றது ஐ திங்க் நம்மளுக்கு ரொம்பவே போதுமானது தான் நினைக்கிறேன். இதுலேயுமே கிளாஸஸ் நல்லா டஃப்பாக இருக்குது. மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 13 கிட்ட இருக்குது. அதோட வித்து லென்த்து 15க்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. கிளாஸஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ரிட்ஜு ஆன்லேயே இருக்கிறதால நல்லா சில்லுன்னு இருக்குது. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஃப்ரீஸான கிளாஸில் ஸ்க்ரிபிள் பண்ண பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் என்னோட சேனல் நேம் ப்ரீத்திஸ் கிரேசி ஸ்டஃப்ஸ்னு எழுதணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. சின்ஸ் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதால என் ஹஸ்பண்ட் தான் எழுத சொன்னேன். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கும் உங்களோட என்னோட இந்த ரெஃப்ரிஜிரேட்டரை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயுமே ஷேர் பண்ணுங்கள். டூ சப்போர்ட். லாஸ்ட் வீடியோக்கு நிறைய சப்போர்ட் வந்தது. ரொம்ப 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 தேங்க்ஸ். ஆல்சோ மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ தட் நான் அடிக்கடி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வீடியோவில் நம்ம முக்கியமானது இந்த ஃப்ரூட் பேஸ்கெட் தான். ஃப்ரூட் பேஸ்கெட்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஐஸ் மெயினாக வேணும். அந்த ஐஸ் கம்பார்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே க்யூட்டாக ஒரு சின்ன ட்ரே மாதிரி இருக்குது. அது கூட பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக ஒரு கவரில் எக் ட்ரேஸ் 2 கொடுத்துருக்காங்க. ஸோ தட் இதில் ஆல்மோஸ்ட்டாக நம்ம ஒரு 12 எக்ஸ் கொடுக்கலாம். அதனோடையுமே வந்து ஸ்பேனருமே தந்திருக்காங்க. இந்த ஸ்பேனர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரிட்ஜ் கீழே இருக்கிற 4 பக்கமும் வீல்ஸ் இருக்குது, அது அலைன் பண்ணுறதுக்காக. அது கூட வந்து யூசர் கைடுமே இருக்குது. எனி ரெஃபரன்ஸ் ஆர் எனி டவுட்ஸ் நம்ம அதை பார்த்து செக் பண்ணிக்கலாம்.
ஐஸ் ட்ரே எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் நீங்கள் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு 3 டைம்ஸ் நீங்கள் ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா கீழே இருக்கிற அந்த ரேக்கில் இந்த ஐஸ் ஃபில் ஆகிடும். இந்த ஆப்ஷன் நல்லா இருக்குது. இன்பில்டாக இல்லாமல் செப்பரேட்டாக இருக்கிறதால நம்ம வேணுன்ற போது யூஸ் பண்ணிவிட்டு வேணும் போது நம்ம செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். வெஜிடபிள் பேஸ்கெட்டுமே நல்லாவே வைடு லென்த் நல்லா இருக்குது. ஆல்மோஸ்ட் 17 to 17 அந்த அகலத்தில் இருக்குது. டெப்த்துமே ரொம்பவே இருக்குது. ஆல்மோஸ்ட் 10 கிட்ட இருக்குது. நல்ல பெரிய அகலமான ஸ்ட்ராங்கான ஃப்ரூட் பேஸ்கெட். வெஜிடபிள்ஸ் பேஸ்கெட்ஸுமே நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து வெஜிடபிள் பேஸ்கெட், செகண்ட் வந்து ஃப்ரூட் பேஸ்கெட். வெஜிடபிளை விட இந்த ஃப்ரூட் பேஸ்கெட் கொஞ்சம் சின்னது தான். பிகாஸ் கீழேயுமே கம்ப்ரஸர் எனி மிஷின்ஸ் இருக்கிறதால அதோட வெளியே வந்திருக்கு. ஸோ பேஸ்கெட்ஸ் சின்னதாக இருக்குது. இங்கே தான் நம்ம வந்து அந்த ஸ்பேனர் வச்சு அலைன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு ஜென்ரலாக டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து ஃப்ரண்ட்டில் வந்துடுது. ஸோ அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணுறதுக்காக நீங்கள் இந்த ஸ்பேனர் யூஸ் பண்ணி அந்த வீல் அலைன்மெண்ட் பண்ணலாம். பேக்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த அலுமினியம் இருக்கிற அந்த காயில்ஸ்லாம் தெரியாத மாதிரி ஃபுல்லி கவர்டு தான். ஆல்மோஸ்ட்லாம் இது சேஃப் தான் நம்ம குட்டீஸ்க்கும். மோஸ்ட்லி நான் குட்டீஸில் வந்து ஃப்ரிட்ஜ் கிட்ட போகக்கூடாதுன்னு நான் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் நம்மளோட ப்ரெசன்ஸ் இல்லாத சேஃபாக இருக்கப்பட்ட இது ஃபுல்லி கவர் ஹியூஜ்ன்றதால ஹெவி வாட்ஸ் இருக்கும். ஸோ 15 amps ப்ளக் பண்ணுறது நம்ம இதை போடணும். மெட்டல் பாடி கம்பேர் பண்ணுறதை விட எனக்கு கிளாஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. பிகாஸ் மெட்டலில் ஸ்க்ராட்ச் விடும் அப்படின்னாங்க. கிளாஸ்னால் குட். பட் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணுற போதில் நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் அடிக்கடி அந்த கிளாஸ் மேலே விழுது. அது ஓகே, பட் வி கேன் வைப் இட் அவுட். அவ்வளோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆல்சோ கிச்சனில் எப்பவுமே இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் அப்பப்போ நம்ம பார்த்துக்கலான்ட்டு இந்த கிளாஸுமே நல்லா இருக்குது. ஸோ whenever you are cooking you can look at you and then and there. ஸோ கிளாஸ் இருக்கிற டோர் ரொம்ப சூப்பராக இருக்குது. யூ கேன் ட்ரை திஸ். ஆல்சோ இந்த ரெஃப்ரிஜரேட்டர் நாங்கள் அமேசானில் தான் வாங்கினோம். எக்ஸ்சேஞ்சு நல்லா போனதால் நாங்கள் அதுக்கு போனோம். ஆல்சோ வி காட் கூப்பன். ஸோ எக்ஸ்சேஞ்சு, கூப்பன், இஎம்ஐ ஆஃபர் எல்லாம் இருந்ததால் இந்த ரெஃப்ரிஜரேட்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃப்ரிட்ஜ் டெமோ பண்ண சொன்ன கேப்பில் இப்படி குப்பையை போட்டு வச்சுருக்காங்களே. சரி, நம்ம தான் க்ளீன் பண்ணணும். ஓகே கைஸ், பாய், லவ் யூ ஆல்.